Welcome to SGR Simple Max. Third sum, if Z1 is equal to 2 minus I and Z2 is equal to minus 4 plus 3i, find the inverse of Z1 Z2 and Z1 by Z2. So first Z1 Z2 kuduthirukanga, namma enna kandupidikanum, Z1 into Z2 kandupidikanum, seriya? Z1 is equal to 2 minus I, Z2 is equal to minus 4 plus 3i. Z1 is equal to 2 minus I into minus 4 plus 3i. Okay. So next to the multiply panikala, 2 into minus 4 minus 8. 2 into 3i 6i. Minus I into minus 4 plus 4i minus into plus minus 3i into I square. Okay. Pena over on the I square value minus 1. So plus 3 varo. 6i plus 4i 10i minus 8. Then I throw minus 5 plus 10i. Z1 is the value minus 5 plus 10i. Okay, wow. Now we inverse. Actually, Z1 inverse is 1 by Z. Now, Z1 is the inverse 1 by Z1 is. So, you multiplicate inverse. Okay? So, inverse of Z1 is equal to 1 by Z1 is 2. So, we will do inverse of Z1 is 2. 1 by minus 5 plus 10i. என்ன பண்ணோம் denominatorல இப்ப என்ன இருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்கு சோ denominatorோட கான்ஜுகேட்டால நியூமரேட்டர் denominator மல்டிப்ளை பண்ண இதோட கான்ஜுகேட் என்ன இந்த இடத்துல என்ன வரும் சைன் சேஞ்ச் ஆகும்ல சோ -5 -10i -5 -10i சோ இப்ப நியூமரேட்டர்ல 1 into -5 -10i தட் இஸ் -5 -10i இது a + b இந்த a - b ஃபார்முலா ஓகேவா a + b இந்த a - b So, then the a square minus b square on the row, mala on the minus 5 minus 10i. Poing I square ka value minus 1, so minus in minus plus I row. So, minus 5 minus 10i divided by 25 plus 100. That is 25 plus 100 anna 125. Okay. So, minus 5 common at the tona, 1 plus 2i divided by 125 cancel panona, the 25 times 5 rukudu. So, minus 1 by 25 into 1 plus 2i. Okay. Next, என்ன கண்டுபிடிக்கணும்னா z1 by z2 க்கு இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். So, is inverse of z1 by z2 என்ன z2 by z1 எப்படி? இப்போ inverse of z வந்து 1 by z அதோட reciprocal. அப்போ z1 by z2 ஓட reciprocal வந்து z2 by z1. Okay. அதனால நம்ம டைரக்டா z2 by z1 கண்டுபிடிச்சா போதும். இல்லனா z2 by z2 கண்டுபிடிச்சிட்டு திரும்ப அதுக்கு inverse கண்டுபிடிக்கிறதை விட இதுதான் நம்ம ஈஸியா இருக்கும் டைரக்டா இதை கண்டுபிடிச்சா போதும் ஓகே சோ z2 by z1 சரியா இப்போ z1 minus 4 plus 3 divided by 2 minus i இதுல டினாமினேட்டரோட கான்ஜுகேட் 2 plus i அதால மல்டிப்ளை பண்ணிக்கலாம் நாளையும் கீழே மல்டிப்ளை பண்ணு இல்ல என்ன வரும் minus 4 plus 3 divided by into 2 plus i divided by a minus b into a plus b அந்த அப்போ a square minus b square ஓகே That is equal to multiply by minus 8 minus 4i plus 6i plus 3i square. 3i into I square. 2 square 4 i square minus 1 minus minus plus. When our item set 4i minus 4i plus 6i. So 2i. I square value minus 1. So minus 3 minus 8 divided by 5. When our minus 8 minus 3 minus 11 plus 2i divided by 5 okay that is minus the common eduthukalam minus 1 by 5 into 11 minus 2i okay fourth sum the complex numbers u v and w are related by 1 by u is equal to 1 by v plus 1 by w If v is equal to 3 minus 4i and w is equal to 4 plus 3i, find u in rectangular form. என்ன கொடுத்திருக்காங்க 1 by u is equal to 1 by v plus 1 by w கொடுத்திருக்காங்க. இதுல u sorry v யும் w நம்ம substitute பண்ணோம். அப்போ 1 by 3 minus 4i plus 1 by 4 plus 3i. u தான் நம்ம கண்டுபிடிக்கணும் சரியா? Okay, இதுல LCM எடுத்துக்கலாம். LCM வந்து 3 minus 4i into 4 plus 3i. So, cross multiply பண்ணோம். என்ன வரும் 4 plus 3i plus 3 minus 4i okay denominatorல 3 minus 4i into 4 plus 3i இங்க வந்து 3i minus 4i minus i 4 plus 3 7 denominatorல ஒரு டேர்மா மல்டிப்ளை பண்ணிக்கலாம் சரியா
நெக்ஸ்ட் நம்ம வரோம் இங்க வந்து ஐ ஸ்கொயர் மைனஸ் ஒன் இங்க ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கு ஸோ பிளஸ் டுவெல் இந்த டுவெல் நைன் ஐ மைனஸ் சிக்ஸ்டீன் ஐ மைனஸ் செவன் ஐ ஓகே தேர்ட்டி செவன் மைனஸ் ஐ டிவைடட் பை டுவெல் பிளஸ் டுவெல் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் செவன் ஐ என்ன வரும் யூ வந்து ஒன் பை யூ என்ன செவன் மைனஸ் ஐ பை டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் செவன் ஐ அப்போ யூ என்னது இதோட ரெசிப்ரோக்கல் தட் இஸ் டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் செவன் ஐ டிவைடட் பை செவன் மைனஸ் ஐ ஓகே அது வந்து ரெக்டாங்குலர் ஃபார்மில் எழுத சொல்லியிருக்காங்க ஸோ டினாமினேட்டரில் இருக்க அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பரோட கான்ஜுகேட் வந்து செவன் பிளஸ் ஐ அதில் நியூமினேட்டர் டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ணுறோம் டுவெண்ட்டி ஃபோர் மைனஸ் செவன் ஐ இன்டூ செவன் பிளஸ் ஐ டிவைடட் பை செவன் மைனஸ் ஐ இன்டூ செவன் பிளஸ் ஐ நியூமினேட்டர் தனியாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம் டினாமினேட்டர் வந்து ஏ மைனஸ் பி இந்த ஏ பிளஸ் பி தட் இஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் சரியா நெக்ஸ்ட்டு நியூமினேட்டரில் செவன் ஐ ஸ்கொயர் ஐ ஸ்கொயருக்கு வந்து மைனஸ் ஒன்று ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறனால ப்ளஸ்ஸு டுவெண்ட்டி ஃபோர் ஐ மைனஸ் ஃபார்ட்டி நைன் ஐ மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஐ ஒன் சிக்ஸ்டி எயிட் டிவைடட் பை ஃபார்ட்டி நைன் ப்ளஸ் ஒன் தட் இஸ் ஃபிஃப்டி இங்கே ஒன் சிக்ஸ்டி எயிட் ப்ளஸ் செவன் தட் இஸ் ஒன் செவன்டி ஃபைவ் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஐ இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து காமனாக எடுத்துக்கலாம் இப்போ செவன் மைனஸ் ஐ டிவைடட் பை ஃபிஃப்டி ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள் கன்சிடர் பண்ணனா இங்கே ஒன்று இது வந்து டூ ஓகே ஸோ செவன் மைனஸ் ஐ டிவைடட் பை டூ தட் இஸ் ஒன் பை டூ இன்டூ செவன் மைனஸ் ஐ ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ